in Telugu. దేవరు ప్రసాదము చేత నిండిన మరి మా వందనము. ఏలిని వారు మీతోనున్నారు. శ్రేణిలో ఆశ్రదింపబడిన వారు మీరే. మీ గర్భ ఫలమగు యేసు ఆశ్రదింపబడిన వారగునే. పరిశుద్ధ మరి మా సర్వేశ్వరుని యొక్క మాత, పాపాత్మల మైండెడు మా కొరకు ఇప్పుడును మా మరణ సమయమందును ప్రార్థించండి. ఆమేన్. Now in Marathi. నమో కృపాపూర్ణ మరియే ప్రభు తుజ ఠాయి ఆయ ధన్య తు శ్రీయమదే అని ధన్య తుజ ఉద్రాచే ఫళేషు పవిత్ర మరియే దేవాచే ఆయి అమ్మ పాపియాంసాటి అతాని ఆమ్చా మరణాచా వేయిస్ వినంతి కర్. ఆమేన్. ఆవే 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 Maria, Ave, Ave, Ave Maria. Now in Konkani. Naman Maria Kurpemberle, Sometuje Sangata. శ్రేమితార్ తుంసదేవ్ అని సదేం పోల్ తుజా కుసి చేయం చేజు భగీతి మరి దేవాచి మై అమ్మ బాపియా కతి వినోచి కోర్ ఆతానం చ మన్న చ విడార్. ఆమేన్. గుజరాతి. ప్రణామ మరియా కృపాతి పూర్ణ ప్రభు తమారీ సాథే છે. ભાગ્યવંતમે સર્વ સ્ત્રીઓમાં અને ભાગ્યવંત મારા ઉદનુ ફાડીસુ. ઓ પવિત્ર મરિયા પરમેશ્વરની માં અમ પાપીઓને માટે વિનંતી કરો હમણા અને અમારા મોતની વખતે. આમીન. આવે આવે Ave Maria, Ave, Ave, Ave Maria. Now in Bengali. Pranam Maria, Prasad Purna, Prabhu Tomar Sahay. তুমি নারী কুলে ধন্য, তোমার গর্ভে ফল যিশু ও ধন্য. হে পুণ্যময়ী মারিয়া, ঈশ্বরের জননী, আমরা পাপী, এখন আমাদের মৃত্যু কালে আমাদের মঙ্গল প্রার্থনা করো. আমেন. નમસ્તે મારિયા, અનુગ્રહ પૂર્ણા, પ્રભુ તુમારી સંગરે, નારીમંક મધ્યરે, તુમે ધન્ય એવં ધન્ય, તુમારો ગર્ભર ફળ જીસુ. ઓય પરમેશ્વરંક પુણ્યમય મારિયા, આમેને પાપી આમાનક નિમંતે વર્તમાન વાનક મરણ સમયરે નિવેદન કરો. આમેન. Ave Maria, Ave, Ave, Ave Maria. Now
now in East Indians. परमेश्वर तुला राको मरिए कुरपेन बल्लेली स्वामी तुशी हाय तू भाग्यवान अस्तुरिया मदी आणि भाग्यवान फल तुझे उदरीच जेजूस संता मरिए परमेश्वराचे माये आमा पापिया करिता विनंती कर आत आणि आमचे मरणाचे वेले आमेन. आवे आवे Ave Maria, Ave, Ave, Ave Maria. Now in Portuguese. Ave Maria, cheia de graça, o Senhor é convosco. Benedita sois vos entre as mulheres e benedito é o fruto do vosso ventre, Jesus. Santa Maria, Mãe de Deus, rogai por nós, pecadores, agora e na hora de nossa morte. Amém. Ave. Ungaludu. Ave. Ali raise up your right hand. Ave. Maria, Ave, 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 Maria. Now in French. Je vous salue Marie, pleine de grâce. Le Seigneur est avec vous. Vous êtes bénie entre toutes les femmes. Et Jésus, le fruit de vos entrailles, est béni. Sainte Marie, Mère de Dieu, priez pour nous pauvres pécheurs, maintenant et à l'heure de notre mort. Amen. Ave, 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 Maria. Latin. Ave Maria, gratia plena, Dominus tecum. Benedicta tui in mulieribus, et benedictus fructus ventri tui, Iesus. Sancta Maria, Mater Dei, ora pro nobis peccatoribus, nunc et in hora mortis nostre. Amen. Ave, Ave, Ave Maria. Ave, Ave, Ave Maria. Now in Greek. Here Marie, Kheretomini, O Kyrios, Ine Mitesu, Eulogimeni, Isi Mitasi, Ton Enikon, Eulogimenius, O Karpos, Tisi, Kilesus, Jesus. Hagia Maria, Tiatake, Parakali, Amastara Luz, Amarata Dorluz, Thora Kestin, Ora Tu, Tana Tu, Mahas, Amin. Ave, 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 Maria, Ave, Ave, Ave Maria. Now in Hebrew. Shalom lesh Maryam brusha aches Adoni imesh brusha atpanashim u barush pri bitnesh ishwa Maryam ka kadosha em helahino itpalit bi adino achotino ata uvishak motino amin. Ave, Ave, Ave Maria, Ave, Ave, Ave Maria. Now in singular.
நமோ மரியனி பிரிய பிரசாத பூர்ணவந்தியனி சுவாமி வன்சே ஒபகே ஸ்ரீ நதூரின் ஆசீர்வாத லத ஒப வன்சே ஒபயே ஸ்ரீ குலே உஷே பலேவான் ஜேசூஸ் ஆசீர்வாத லத ஹௌமியா சாந்த மரியனி தேவமேனியனி பாபியபோ தேச தினு தபகே மரண வேலைதி யாக்ஞா கிளமனவ ஆமேன். அஸ்லாம் வல்லிக்கும் யா மிரியாம் யா முந்தாலியத் நியமதன் அரபுமாக்கி முபாரகத அந்திஃபி நிசா யா முபாரக் சமருத்து பெத்தினிக்கி சயீதனா ஈஸ்வா எல் மிசியா யா இதிச மிரியாம் யா உஹாலிதத் அல்லா சலிலி அஜுலீனா நஹுனு அதா அல் அன்வாஃபி சாத் மௌத்தினா அமீன். அன்னையில் அன்பார்ந்தவர்களே, தொடர்ந்து அமைதியிலே ஜெபித்துக் கொண்டே இருங்கள். இந்த அன்னையினுடைய திருக்கொடியேற்றம் பார்ப்பதற்கு எனக்கு கொடுத்து வைத்திருக்கிறது என்று சொல்லி இங்கே ஒவ்வொருவரும் நின்று கொண்டிருக்கிறீர்கள். எனவே உங்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள் அத்தனையும் உங்கள் மனக்கண்முன் கொண்டு வந்து எந்தெந்த வேண்டுதல்களுக்காக இங்கே வந்திருக்கிறீர்களோ, எந்தெந்த விண்ணப்பங்களை உங்களுடைய மனதிலே சுமந்து வந்திருக்கிறீர்களோ, அவற்றையெல்லாம் இப்பொழுது உங்கள் மனக்கண்முன் கொண்டு வந்து, அம்மா ஆரோக்கிய தாயே, இந்த விண்ணப்பங்களுக்காக, இந்த வேண்டுதல்களுக்காக நான் வந்திருக்கிறேன். என்னுடைய குடும்பத்தை ஆசீர்வதியும், என்னுடைய குழந்தைகளை ஆசீர்வதியும், கணவரை ஆசீர்வதியும், மனைவியை ஆசீர்வதியும், உற்றார் உறவினர்களை ஆசீர்வதியும், நண்பர்களை ஆசீர்வதியும், வேலை செய்கின்ற இடங்களிலே இருக்கிற அனைவரையும் ஆசீர்வதியும், எங்களுடைய மாவட்டத்தை ஆசீர்வதியும், மறை மாவட்டத்தை ஆசீர்வதியும், தமிழ்நாட்டை ஆசீர்வதியும் என்று சொல்லி தொடர்ந்து ஜெபித்து கொண்டே இருங்கள். அந்த அன்னை உங்களுக்கு நிறைவான ஆசீர்வாதங்களை கொடுக்கவிருக்கிறார். இந்த கொடியானது மெல்ல மெல்ல பறந்து நம்மை எல்லாம் ஆசீர்வதித்து மேலே செல்லுகின்ற பொழுது நம்முடைய விண்ணப்பங்களும் வேண்டுதல்களும் எடுத்து செல்லப்பட்டு ஆண்டவரிடம் ஒப்படைக்கப்பட்டு அன்னை மரியின் வழியாக நிறைவான ஆசீர்வாதங்களை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து ஜெபித்து கொண்டே இருங்கள். இன்று உங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கிறது இந்த அன்னையினுடைய திருக்கொடியேற்றத்தை காண்பதற்கு உங்கள் கண்கள் பேறு பெற்றவையாக இருக்கின்றன. எனவே கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். தொடர்ந்து ஜெபித்து கொண்டே இருங்கள். அமைதியிலே கொடியேற்றம் நடைபெறுகின்ற பொழுது யாரும் காசுகளை வாரி இறைக்க வேண்டாம். அது நேர்த்தி செயல் அல்ல. ஒருவேளை அப்படி நீங்கள் வேண்டுதல் வைத்திருந்தால் அங்கே மரியாயின் சேனையாளர்கள் காணிக்கை தட்டெடுத்து வருவார்கள். அதிலே உங்களுடைய காணிக்கைகளை இடுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். கொடியேற்றம் முடிந்த பிறகு கூட்டத்திலே கலைந்து செல்லுகின்ற பொழுது உங்களுடைய பொருட்களை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.
உங்களுடைய பொருட்களுக்கு நீங்கள் தான் பாதுகாப்பு. உங்களுடைய குழந்தைகளையும் பெரியவர்களையும் கைகளை பிடித்து அழைத்துச் செல்லுங்கள். நீங்கள் அணித்திருக்கின்ற பணப்பையோ பயணப்பையோ அத்தனையும் முன்பக்கமாக போட்டுச் செல்லுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். After the flock hoisting at 12:15 p.m., there will be a Tamil Mass in the lower basilica. While moving in the crowd after the flock hoisting, kindly take care of your belongings. Thieves are roaming around in all the places. You are requested not to throw coins during the time of flock hoisting. This is a very solemn moment. In the silence of your heart, just pray Ave Maria. மலர்களை தவிர வேறு எதையும் தூவ வேண்டாம். அது அங்கே இருக்கின்றவர்களுக்கு மிகுந்த எரிச்சலை அல்லது தொந்தரவை ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் அறிய வேண்டும். மலர்களை தவிர வேறு எவற்றையும் தூவ வேண்டாம். தந்தை மகன் தூய் ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார். மரியா தூய் ஆவியால் கருத்தரித்தார். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே. பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமென். இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே. பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரேன். உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன். வாக்கு மனிதரானான், நம்மிடையே குடிகொண்டா. அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே. பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன். கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு
நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மன்றாடுவோமாக. இறைவா, உம் திருமகன் மனிதரானதை உம்முடைய வானதூதர் வழியாக நாங்கள் அறிந்திருக்கிறோம். அவருடைய பாடுகளினாலும் இறப்பினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மாட்சி பெற உமது அருளை பொழிவீராக. எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோமாமே. மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடி வந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறந்து உம்முடைய மந்தாட்டுக்களின் உதவியை கேட்ட ஒருவனாகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகத்தில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும் கண்ணியருடைய ராக்கினியான கண்ணிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வருகிறோம். பெருமூச்சரிந்த அழுது பாவி ஆகிய நாங்கள் உமது தயாளத்துக்கு காத்து கொண்டு உமது சமூகத்திலே நிற்கிறோம். அவதரித்த வார்த்தையின்றாயே எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு தந்தருளும். ஆமென். உற்பவத்தில் மாசற்றவரான பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மீட்பின் பயனை உலக மாந்தருக்கு அடைந்து தரும் பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அண்டினோர் அனைவரையும் ஆதரிக்கும் பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வியாதிக்காரருடைய வினை அகற்றுகிற பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உம்மை நம்பினவர்களை ஒருபோதும் கைவிடாத பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வேளாங்கண்ணி உமது திருத்தலமாக தெரிந்தெடுத்து அருள் வளம் பொழிந்து எண்ணிறந்த புதுமைகளை புரிந்து ஆன்ம உடல் நலமளிக்கும் பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். Remember, O most gracious Virgin Mary, that never was it known that anyone who fled your protection, implored your help, and sought your intercession was left unaided. Inspired with his confidence, we fly unto you, O Virgin of Virgins, our Mother. To you we come, before you we stand sinful and sorrowful. O Mother of the Word Incarnate, despise not our petitions, but in your mercy, hear and answer us. Amen. Our Lady of Health, Velankanni, pray for us. Our Lady of Health, Velankanni, pray for India. Our Lady of Health, Velankanni, pray for the peace in the world. இப்பொழுது அன்னையின் திருக்கொடியானது புனிதம் செய்யப்படுகிறது. Now the flag hoisting will take place. தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் அவரே. The Lord be with you and with your spirit. ஜெபிப்போமாக. இறைவா, ஓ மக்கள் தங்கள் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னை திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இக்கொடியை ஆசிர்வதித்து புனிதப்படுத்தி அருளும். இக்கொடி உயிரை ஏற்றப்படுவது போல இவர்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நவ நாட்களில் இக்கொடியை காண்போர் அனைவரும் தங்கள் தாயாகிய புனித ஆரோக்கிய மாதாவை தங்களுடைய பாதுகாவலியாக நினைவுகூர்ந்து அவர்த முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக. மே அவர் லேடி ஆஃப் ஹெல்த் ஷவர் ஆன் ஆல் தோஸ் ஹூ ஹவ் கேதர்ட் ஹியர் ஹர் சாய்ஸஸ் பிளஸ்ஸிங்
த்ரூ ஹர் பவர்ஃபுல் இன்டர்செஷன். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவடியாகவும் மன்றாடுகின்றோம். ஆமீன். தேவனின் தாயே உன் திருக்குடி வானில் பரக்குதம்மா. ஞானத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்குடி வானில் பரக்குதம்மா. கோல விழாவின் சிறப்பினை கூறி அசைந்தாடி மக்களை அழைக்குதம்மா. ஞானத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்குடி வானில் பரக்குதம்மா. தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி அன்னையே ஆரோக்கியமாகவே உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. அன்னையே ஆரோக்கியமாகவே உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. வையத்தும் மாந்தர்கள் துயரும் தீர்த்திட உற்றவள் நீயல்லவா. வையத்தும் மாந்தர்கள் துயரும் தீர்த்திட உற்றவள் நீயல்லவா. ஐயன் இயேசுவை திருவயிற்றில் சுமந்து பெற்றவள் நீயல்லவா. சுமந்து பெற்றவள் நீ அல்லவா. பெற்றவள் நீ அல்லவா. ஞானத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்குடி வானில் பறக்குதம்மா. வாழ்
அன்னையில் அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளிலும் அன்னையினுடைய திருக்கொடியேற்றம் அருமையாக நடந்தேறியது. ஆண்டவருக்கும் அன்னை மரிக்கும் நன்றி சொல்வோம். தொடர்ந்து நீங்கள் சென்று கொண்டே இருக்கலாம். உடனடியாக பேராலயத்தின் கீழ்கோவிலில் தமிழில் திருப்பலியானது ஒப்பு கொடுக்கப்படவிருக்கிறது. அந்த திருப்பலியில் பங்கெடுக்க விரும்புகின்றவர்கள் பேராலயத்தின் கீழ்கோவிலுக்கு செல்லுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். கூட்டத்திலே கலைந்து செல்லுகின்ற பொழுது உங்களுடைய உடைமைகளை மிகவும் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். கூட்டத்திலே திருடர்கள் இருக்கிறார்கள், உங்களுடைய பொருட்களை நீங்கள் தான் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். While moving in the crowd, kindly take care of your belongings. Thieves are roaming around in the crowd. So be on alert always. Kindly take care of your belongings, especially money purses, wristwatches, jewels and cell phones. Be on alert always. Kindly lead your children by your hands. Don't leave them alone in the crowd. Same with the elderly people also. கோவிலுக்குள் செல்லுகின்ற பொழுது அமைதியாக செல்லுங்கள். நெருக்கி அடித்து கொண்டு செல்ல வேண்டாம். நேரம் இருக்கிறது, இடமும் இருக்கிறது, முண்டி அடித்து கொண்டு செல்ல வேண்டாம். தொடர்ந்து சென்று கொண்டே இருங்கள். பாதையில் யாரும் நின்று கொண்டிருக்க வேண்டாம். சம் ஆர் ஸ்டாண்டிங் ஆன் த வே. கைண்ட்லி கீப் ஆன் மூவிங். தொடர்ந்து சென்று கொண்டே இருங்கள். யாரும் பாதையில் நின்று கொண்டிருக்க வேண்டாம். உடனடியாக தமிழில் திருப்பலியானது ஆரம்பமாக இருக்கிறது. Within a short while, Mass in Tamil will be offered in the lower basilica. Those who like to take part in the Mass are requested to go to the shrine basilica, lower basilica.
திருப்பலி உடனடியாக ஆரம்பிக்கப்படவிருக்கிறது. எனவே தயவு செய்து அனைவரும் அமைதியாக அமரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திருப்பலி உடனடியாக ஆரம்பிக்கப்படவிருக்கிறது.